Welcome to Nilas Entertainment. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். 1/4 கிலோ பேபி பொட்டேட்டோ வேக வச்சு தோல் உரித்து எடுத்துக்கணும். வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு வானல் எடுத்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், தோல் உரித்து வச்சாச்சு. கடுகு போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூனு. கடுகு வெடிச்சது, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூன் ஆகிற மாதிரி போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு போட்டதுனால கம்மியாக போட்டுக்கோங்க. நல்லா ஆயிலே ஃப்ரை ஆகணும் எல்லாம். இப்போ பொட்டேட்டோ போட்டுக்குவோம். பொட்டேட்டோ போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். கொஞ்சம் கலர் மாறுற வரைக்கும் விடுவோம். நல்லா ரோஸ்ட் ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க. கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. இந்த சமயத்தில் கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடுவோம். நல்லா சுவையான பேபி பொட்டேட்டோ ரெடி. இது சப்பாத்தி, சாதம் எதுக்குனாலும் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.